எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்க்க போறோம். என்ன தெரியுமா? கொரட்டை. இதனால தாங்க பெரிய தொந்தரவே. டைவர்ஸ் வரை கூட போயிருக்குது கொரட்டைனால. நீங்களும் இப்ப நடுவுல கூட குட் நைட் அப்படின்னு படம்லாம் கொரட்டை வச்சு படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, சினிமா படம். இந்த மாரி பார்த்தீங்கன்னா, ஈஸியா நம்ம சொல்றோம். ஆனா கொரட்டை விடக்கூடியவங்களுக்கு கூட ஒண்ணும் தெரியாது. நைட்டு நல்லா கொரட்டை விட்டு நல்லா தான் தூங்குவாங்க. ஆனா பக்கத்துல படுத்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த கொரட்டையில நம்மளுக்கு தூக்கமே வராது. கொரட்டை எல்லாருமே விடுறத ஒரு சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வர கொரட்டை விடுவாங்க. ஆனா அது எந்த ஃப்ரீக்வன்சி, அதாவது எவ்வளோ சத்தமா விடுறோம் அதில தாங்க முக்கியம். சின்னதா ஒரு சத்தம் போட்டு விட்டா ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. டிஸ்டர்ப் ஆகாது. சில பேர் பார்த்தீங்கன்னா, ஊரே கூட்டுற அளவுக்கு பயங்கரமா சத்தம் போட்டு கொரட்டை போட்டு தூங்குவாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா, அறிவியல்ல ஒரு மருத்துவத்தில பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. இப்ப நம்ம அத பார்க்க போறோம். எதனால கொரட்டை வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? நாம் படுத்து தூங்கும்போது கொரட்டை வரதற்கான முக்கியமான காரணமே தொண்டை பகுதியில் உள்ள தசைகள் பயங்கரமாக தளர்வடைஞ்சு காற்று போகிற வழியை இந்த மாதிரி அடைச்சிட்டு இருக்கிறது தான். காற்று ஃபோர்ஸாக வரும்போது என்ன ஆகும்னா இந்த தொண்டை பகுதியில் உள்ள தசை வைப்ரேட் ஆகி அதன் மூலமாக சத்தத்தை எழுப்புது. இதுதான் கொரட்டை வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இங்கே கருதப்படுது. இப்ப பார்த்தீங்க இல்லையா? இந்த விளக்கத்தில நீங்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதனால தாங்க கொரட்டை வருது. அதனால இது பயப்படும்படியான ஒரு பெரிய வியாதி கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா, இந்த கொரட்டை உங்களுக்கு தொந்தரவு பண்ணாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. தொந்தரவு பண்ணிச்சு அப்படின்னா மருத்துவர பார்த்து அதற்கான பல்வேறு உபகரணங்கள் இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாமோ விக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் நம்பாதீங்க. ஒரு மருத்துவர பார்த்து அவரோட பரிந்துரைப்படி என்ன பாதுகாப்பா என்ன பண்ணுமோ அத பண்ணி கொரட்டைய நம்மளால கட்டுப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.